தற்போது செய்தி அறையிலிருந்து நமது செய்தியாளர் மிகப்பெரிய பாலாசோர் ரயில் நிலையம் அருகே நடைபெற்ற இந்த விபத்து எப்படி நடைபெற்றது என்கிற முதற்கட்ட தகவல். விபத்துக்குள்ளான கோரமண்டல் ரயிலில் தமிழகத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியர் திரு மாதவன். இந்த வருஷம் மட்டும் இது வரைக்கும் 12 வாட்டி இந்தியாவில் பல இடங்களில் ட்ரெயின் ட்ராக்கை விட்டு தடம் போதாண்டதுக்கா இல்லை ஏதோ ஒரு வகையான பாதிப்புக்கு உள்ளாயிருக்கா? இதெல்லாம் எதனால்? ஆமாங்க, ஒன்றும் இல்லை 2 இல்லை, இந்த வருஷம் மட்டும் 12 ரயில் விபத்துக்கள். மோஸ்ட்டாக இந்த ஆக்சிடென்ட்ஸில் உயிர் சேதம் ஏற்படலைனாலும் ஜூன் 2ஆம் தேதி ஒடிசாவில் நடந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் விபத்து மாதிரியான சில விபத்துகளில் உயிர்கள் பலியாயிருக்கு. எதனால் இந்த வருஷம் இத்தனை ரயில் விபத்து? இதுக்கெல்லாம் என்ன தான் காரணம்? இந்த வருஷம் மட்டும் இது வரைக்கும் 6 ட்ரெயின் தடம் புரண்டதுக்கு, 4 ட்ரெயின் எரிஞ்சதுக்கு, 2 வாட்டி ட்ரெயின் வேற ஒரு ட்ரெயின் மேலே போய் இடிச்சதுக்கு. அப்போது இது வரைக்கும் நடந்த ஆக்சிடெண்ட்டில் ட்ரெயின் தடம் புரண்டது தான் அதிகம்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, 6 ட்ரெயின், அதாவது பாதிக்கு பாதி தடம் புரண்டதுக்கு. ட்ரெயின் தடம் போதலை என்ன தான் காரணம்? ஒரு ட்ரெயின் பொதுவாக இந்தியாவில் 36 கிலோமீட்டர்லேருந்து 113 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் போகும். ஆனால் ஆவரேஜாக 80 கிலோமீட்டர் ஸ்பீடை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்பீடில் வர ட்ரெயின் ஏதாச்சும் ரொம்ப பலமாக இருக்கிற ஒரு பொருள் மேலே போய் மோதுனா, அப்படி இல்லைன்னா கட்டுப்படுத்த முடியாத வேகத்தில் ட்ராக் மாறினாலோ, இல்லை ட்ராக் இல்லை வீலில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலோ, இதெல்லாம் போக சில நேரங்களில் மனுஷன் செய்கிற தப்பாலையும் ட்ரெயின் தடம் போதல் தான். ட்ரெயின் தடம் போதலுதுன்னா எப்பையும் ட்ரெயின் முழுசாக கீழே விழுந்ததுன்னு அர்த்தம் இல்லை. ரீசெண்டாக ஜூன் மாதம் 11ஆம் தேதி தமிழ்நாட்டில் இருக்க சென்னையில் ட்ரெயினோட ஒரு பெட்டி மட்டும் தடம் போதண்டதுக்கு. இதில் ரொம்ப பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படல. ஆனால் வேறு சில இடங்களில், உதாரணத்துக்கு 2ஆம் தேதி ஜூன் மாதம் ஒடிசாவில் நடந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டில் 20 பெட்டி தடம் புரண்டதுக்கு. அதனால் 296 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, 1200க்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி பெரிய சம்பவம் நடந்ததுக்கு. அந்த நேரத்தில் இதுக்கு காரணம் சிக்னல் ப்ராப்ளமாக இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உலக அளவில் ட்ரெயின் விபத்துக்களில் தடம் புரளுறது தான் அதிகமாக நடந்ததுக்காம். இதுலேயும் பாதிக்கு மேலே ட்ராக்ல இருக்க ப்ராப்ளம்னால தான் நடந்ததுக்காம். ட்ராக்ல இருக்க ப்ராப்ளமுக்கு அடுத்தபடியாக மனுஷங்க செய்கிற சில தவறுகள்னால, அப்படி இல்லைன்னா வேறு காரணங்களாலேயும் இந்த மாதிரி விபத்துக்கள் நடக்குதாம். இப்படி இருந்தும் ரோட்டில் போகிறதோட ட்ரெயினில் போகிறது ரொம்பவே சேஃப்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஆக்சிடெண்ட்டை தடுக்க என்ன பண்ண முடியும்னு உங்கள் கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.